இதில் மாட்ட வண்டி போனேன். மாட்டு வண்டி தனியாக இருக்கிற காற்றுல இதாகிடும். மாட்டு வண்டி. ஓகே. ஹலோ ஹாய் நண்பர்களே. சாரி பாப்பாவுக்கு வந்துட்டு ரெட்டை சரை பண்ணிகிட்டு இருந்தேன். பிரீத்தி குட்டி நீ அன்பாக கொடுத்துருக்க, எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். தேங்க்யூ பிரீத்தி. பாப்பா 2 பேர்த்துக்கும் சாக்லேட் வாங்கி கொடுத்துருங்க அக்கா. ஓ தம்பிக்கும் பாப்பாவுக்கும் சாக்லேட்டுக்கா, எனக்கு இல்லையா? ஏன் அது உள்ளே போயிட்டு வந்தாரா?